फ्रेंड्स वेलकम टू माय चैनल मानवन आसर एस एस सरवणन। सो टुडे नम्बर इन वीडियो पत्ती पाकपर पाती साइकोलॉजी वह पाती यूनिट सिक्स वीडियो पाकपर सो यूनिट फाइव पाती कंप्लीटा फिनिश पड़े सो ना की लिंक नहीं वीडियो पांग अभी सो यूनिट सिक्स नम्बरटा कुमर पर्व अल इंपार्ट कोशन केकन तनिया आयु विवरी सर तनिया आयु मु इन पेर पाती क्लिनिकल मेथड महत्व मुल्वो इंग्लिश वो टाइप्स ऑफ केस स्टडी अबिबा सो इतना अर्थन पाती मानवन के प्रच्ने नंब कनिया वो कूटेपी नंबर वो उलवियल रीतिया उन्न प्रच्ल नंबर कंव पाती तनिया आयु मु क्लिनिकल मेथड टाइप्स ऑफ केस स्टडी अब लेसन वह पाती कुमरपर्व अल रोम मुख्य सो अ कुमरपर्व अल वह पाती रोम मुख्य क्वेश्चन पातीटको पाती तनिया आयु मुना महत्व आयु मुना नारण अमेद सर फर्स्ट वह पाती प्रच्ले तेरूल मानव प्रच्ने वो फर्स्ट तेरू तकवल तिरटल मानव पगवल वह तिरटन अद्क मेल प्रच्ने कारण यूहिता प्रच्ले सीर मुड़पणी सो इतमी कंटेंट पॉइंट पाती एक्साम वो कुछ सटकों सो मानव प्रच्ने वो फर्स्ट नम्बर तेरू तेरू से अगर प्रच्न कैपिटो सो नहीं सेकंड इयर बी एड ट्रेनिंग अंडरस्टैंडिंग द सेल्फ और रेकार्ड एलेंगे सो अदस्टिन वो रोम यूस्फुला सर तनिया आयु मु अब महत्व आयु मु पाती टाइप्स ऑफ केस स्टडी क्लिनिकल मेथड सो ब्रीफा वो पीडीएफ सो वांग पाकल हलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल मानवन आसर एस एस सरवणन। सो टुडे नम्ब पाती साइकोलॉजी वह पाती यूनिट सिक्स वह स्टार्ट पड़ो यूनिट सिक्स वह पाती कुमरपर्व सर वो टापिक सो अमरपर्व वो इंपार्टेंट क्वेश्चन वो अकेकरा पाती तनिया आयु सर कास्टडी आफ मेथड अब केकल तनिया आयु की इन पेर वह पाती महत्व मुल्व तनिया आयु की इन पेर वह पाती महत्व मुल्व क्लिनिकल मेथड अब सर इनिया आयो मुख्य अंश पाती तनिया आयु इंडमे पड़ने प्रच्ने अलग तेरूल प्रच्न तेरूल तकवल तिरटल प्रच्नेण कारण यूहिता प्रच्ने सीर मुझे वहतपणि सो एक्साम पाती पाती सटकों प्रसन्टेशन वो इप्डा पड़नों प्रच्ने अलग तेरूल प्रच्न तेरूल तकवल तिरटल प्रच्नेण कारण यूहिता प्रच्ने सीर मुझे वहतपणि सो अंतमारी वह पाती एक्साम प्रसन्टेशन पड़ूंगो ना पातीटर कोशिन् नेम पाती यूनिट सिक्स अंपार्ट कोशन केकरा कोशन पे तनिया आयु अब तनिया आयु की इन पेर महत्व क्लिनिकल मेथड सर एक्साम वो कंटेंट पॉइंट इप्ली सेलेक्ट पड़ी एल्विक ना कुछ नोट्स अड़ती वो कंपा वो यूस्फुला एक्साम टाइम टेबल वह पाती अनेक पाती वीक अब अत वी वो कंपा वो अनौंस पड़वा अनौंस पड़ी कंपा वो ना उ ना अल्लोड पड़े कोशन पाकल फर्स्ट वो तनिया आयो मुख्यत्व अब तनिया आयो मुख्यत्व पाती मनि वी इवल ह्यूमन रिसोर्स सर उदी देवपड़ मानव पी अल पुरपाड़ेपान मानव अरीवरे पगर्व नलविप्तम नड़पुम एजुकेशनल अचीवमेंट सो तनिया आयुंगन पाती वो प्रच्न तनिया कूपन के पड़ी एदा वीटल एदा प्रच्नि तनिया उन्हें कूपटे नंबा वह पाती साइकोलॉजी वह पाती मन नल एपर अब चेक पड़ो नम्बरना तनिया आयो मुख्यत्वर सो अ मुख्यत्व मनि वी इवल मनि मन वो इलपटा वो ऐडेंटिफिकेशन पड़ो उदी देवपड़ मानव पी अल पैन को उदी देवपड़ी मुखते पाता पाती साइकोलॉजी रीतिया वो नम्बर कैपिपोम पुरपाड़ेपान मानव अरीवरे पगर्व नलविप्तम नड़पुम इतिया आयु पाती पैनपड़े अत सनिया आयोड इन
போதுமான அளவு விவரங்களை சேகரித்தால் நம்பகத்தன்மை மிகுந்ததாக இருந்தால் தொடர் ஆய்வு, விவரங்களின் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும், தொடர் கண்காணிப்புக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஸோ சிறந்த தனியார் ஆய்வோட இயல்புகள், ஒரு மாணவன் வந்து நம்ம தனிமைப்படுத்தி அவனோட பிரச்சனைகளை வந்து தெரிஞ்சுக்கிறோம்னா, ஸோ போதுமான அளவு பார்த்திங்கன்னா அவனை பற்றி முதல் விவரங்களை வந்து சேகரிக்கணும். ஸோ நீங்கள் பிஎட் செகண்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் போகிறீங்க பார்த்தீங்களா, ஸோ அங்கே ட்ரைனிங் போகும்போது அண்டர்ஸ்டாண்டிங் த செல்ஃப்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு வந்து எழுதுவீங்க. ஸோ அதுவும் கிட்டத்தட்ட தனியார் ஆய்வு முறை மாதிரி தான். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் செல்ஃப் ரெக்கார்டில் வந்து என்னென்ன எழுதுவீங்கன்னா, ரொம்ப நல்லா படிக்கிற மாணவனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே போ மாணவத்தில் இருக்காது, நடுநிலையாக சரிங்களா, ஆவரேஜாக படிப்பேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு மாணவனை அவனோட டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவீங்க. அவன் எப்படி படிக்கிறான், அவன் எங்கேருந்து வரான், அவனோட பயோடேட்டா ஃபுல்லாக வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி, ஸோ அவனோட ஃபோட்டோ ஒட்டி அண்டர்ஸ்டாண்டிங் டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு வந்து எழுதுவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே போதுமான அளவு வந்து விவரங்களை சேகரிக்கணும் ஒரு மாணவனை பற்றி நம்பகத்தன்மை மிக்கதாக இருக்கட்டும். ஸோ அவனை பற்றியான தகவல் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்புற மாதிரி இருக்கணும். தொடர் ஆய்வு செய்யணும், விவரங்களை ரகசியம் பாதுகாக்கப்படணும். அவனோட விவரங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரகசியமாக பாதுகாக்க வேண்டும். ஸோ இப்போ அவனுக்கு வந்து ஃபாதர் இல்லைனா அவன் வந்து நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்பா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டான். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ரகசியம் தெரிஞ்சுன்னா அதை நீங்கள் யார்ட்டையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. தொடர் கண்காணிக்கு உட்படுத்துதல், அவனை வந்து பார்த்திங்கன்னா தொடர் வந்து நம்ம கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்து தனியார் ஆய்வோட குறைபாடு. ஸோ இந்த குவஸ்டினில் தனியார் ஆய்வோட குறைபாடுன்னு என்ன நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அகவயத்தன்மை உடையது, ஆராயும் போது குறிப்பிட்ட சில அம்சங்கள் ஈடுபட வாய்ப்புள்ளது, அதிக கால இடைவெளி இருத்தல் பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸோ அகவயத்தன்மையை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ப்போம், புறவயத்தன்மையை வந்து தனியாரில் பார்க்க முடியாது. ஆராயும் போது குறிப்பிட்ட சில அம்சங்களில் மட்டுமே ஈடுபட வாய்ப்புள்ளது, அதிக அளவு இடைவெளி இருத்தல் பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது, ஆய்வாளர்களின் விருப்பு வாய்ப்புண்டு, ஆய்வாளர்களுக்கு அனுபவமின்மை, உளவியல் சமூகவியல் அறிவு இல்லாதிருத்தல், மேலோட்டமான முடிவுகள் எடுக்க வாய்ப்புண்டு, ஆய்வாளர்கள் கவனக்குறையால் நம்பகத்தன்மை. ஸோ இதோட குறைகள் சரிங்களா, தனியார் ஆய்வோட குறைபாடை பற்றி கேட்டிருந்தாங்கன்னா நான் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்கை நாகராஜன் சாரோட புக்கை ரெஃபர் பண்ணி ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இந்த நோட்ஸை ஒருத்தர் ரெஃபர் பண்ணி நீங்கள் புக்கில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ பெற்ற தகவல்களின் குறைபாடுகள் சரியான முடிவை தராது. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மாணவனை பற்றி பெற்ற தகவல் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக இருக்காது அப்படிங்கிறோம். ஸோ இப்போ தனியார் ஆய்வோட படிநிலைகள், தனியார் ஆய்வோட படிநிலைகள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கவனக்குறைவு, விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம், கூச்ச சுபாவம், தாழ்வு மனப்பான்மை, பயம், ஒதுங்கிருத்தல், மனக்குழப்பம், அதிகப்படியான கற்பனை, ஆர்வமின்மை, அடிக்கடி விடுமுறை எடுத்தல். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா தனியார் ஆய்வோட படிநிலைகள், ஒரு மாணவனுடைய தனியார் படிநிலைகள் பார்க்கும்போது. ஸோ அவன் என்னென்ன பண்ணுறான், அவன் எப்படி எப்படி நடந்துக்கிறான், வகுப்பறையில் கவனக்குறைவாக இருப்பான், அதே மாதிரி விளையாட்டுத்தனமாக இருப்பான், குறும்புத்தனமாக இருப்பான், ரொம்ப கூச்ச சுபாவமாக இருக்கும். ஸோ அவனை ஒரு முன்னாடி வந்து ஒரு கதை சொல்லு, இல்லை அந்த பாடத்தை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு குவஸ்டின் எதாவது கேட்டோம்னா அவன் பார்த்திங்கன்னா ரொம்ப கூச்ச சுபாவமாக இருப்பான். அதே மாதிரி அவனுக்கு தாழ் மனப்பான்மை இருக்கும். ஸோ இவங்க நல்லா படிக்கிறாங்க, இவங்ககிட்ட போய் நம்ம போய் எப்படி போய் கேட்குறது, மிஸ்ஸுக்கிட்ட நம்ம எப்படி இந்த டவுட்டை போய் கேட்குறதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பயமாக இருக்கும். ஸோ எக்ஸாம் எதாவது வச்சாங்கன்னா அவன் நல்லா படிச்சுட்டு போயிருந்தாலுமே இந்த பயமாக இருக்கும். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனியார் ஆய்வோட படிநிலைகள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஓங்கி இருத்தல், மனக்குழப்பம், அதிகப்படியான கற்பனை. ஸோ இவங்களாம் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்வாங்க, எந்த ஒரு விஷயத்தில் ஆர்வம் இருக்காது, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை எடுப்பாங்க ஸ்கூலுக்கு வர பயந்துக்கிட்டு. தேர்வுக்கு வராமல் இருத்தல், அதிகமாக பேசுதல், பொய் பேசுதல், தேவையற்ற கோபம், போட்டி மனப்பான்மை, தன்னம்பிக்கை, போட்டியில் இருந்து விலகி கொள்ளுதல், எதிர்மறை மனப்பான்மை, சுறுசுறுப்பின்மை, வீட்டுப்பாடம் செய்யாமல் இருத்தல், வாழ்க்கையில் ஆர்வமின்மை, விளையாட்டின் ஆர்வமின்மை, கற்றலில் ஆர்வமின்மை, காலதாவணமாக வருதல். ஸோ அதோடைய படிநிலைகள்னு கேட்டால் ஒரு 24 இருக்குது. ஸோ நான் புக்கில் இருந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன் தனியார் ஆய்வோட படிநிலைகள். ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. மீத்திறன் மிக்க மாணவர்கள் கற்றலில் பின்தங்கியவர்கள், பிரச்சனைகளை தேர்ந்தெடுத்தல், காரணங்களை யூகித்தல். மீத்திறன் மாணவர்கள் நான் சொன்ன பார்த்திங்களா, மீத்திறன் மாணவர்கள் கற்றலில் பின்தங்கியவர்களை, பிரச்சனைகளை தேர்ந்தெடுத்தல், காரணங்களை யூகித்தல். ஸோ யூனிட் 6 பார்த்தோம்னா மெயின் கான்செப்ட் இதுதான். குமரப்பருவத்தில் வந்து இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் வந்து இந்த தனியார் ஆய்வு முறை.
ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க, நோட்ஸை எழுதி வச்சு படிங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இதோட பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குமர பருவத்தை வந்து புரிந்து கொள்ளுதல்ல, தனியால் ஆய்வு என்பதன் பொருள், தனியால் ஆய்வோட படிநிலைகள்ங்கிற க்வெஸ்சன் வந்து பார்த்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காத நம்ம மாணவன் ஆசிரியர் எஸ்எஸ் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சைக்காலஜி ஆல்மோஸ்ட் இன்றைக்குள்ள நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். கம்ப்ளீட் பண்ணேன்னா குழந்தைங்களோட வளர்ச்சி பருவத்திலையும் கண்டெம்பரரி இந்தியா எஜுகேஷன், ஸோ ரெண்டு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன், மாடல் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேர்னிங் அண்ட் டீச்சிங் போயிடலாம். ஸோ அதில் வந்து என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காத நம்ம மாணவன் ஆசிரியர் எஸ்எஸ்ஆர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். தேங்க்யூ.